Hello students, in this video we will learn disorders of digestive system and protein energy malnutrition. First we will see disorders of digestive system. The inflammation of intestinal tract is the main common ailment due to bacterial and viral infection. These infections are caused by parasites of intestine like tapeworm, roundworm, threadworm, hookworm, pinworm, etc. First we will see that disorder jaundice. In jaundice, liver is getting affected. The eyes and the body becomes yellow in color due to the deposition of bile pigments. Next, vomiting. Vomiting means ejection of stomach content through mouth. It is a reflex action. It is controlled by vomiting center in medulla. A feeling of nausea precedes vomiting. Next, diarrhea. The abnormal frequencies of bowel movement and increasing the liquidity of fecal matter is known as diarrhea. It reduces the absorption of food. Next, constipation. Constipation means the feces are retained within colon as the bowel movements occur irregularly. Next, indigestion. In this condition, food is not getting digested properly, as it leads to a feeling of fullness. It is caused by excessive eating of food, then that is spicy food, anxiety, and that is oily food. Okay, so next we'll see protein energy malnutrition. The dietary deficiency of proteins and total food calories are widespread in underdeveloped country like South Asia, Southeast Asia, South America, West Africa, and Central Africa. Okay, this PEM may affect the large area of people during drought, famine, and political turmoil. PEM affects infants and children to produce marasmus and kwashiorkor. So what is marasmus and kwashiorkor? Marasmus is caused by simultaneous deficiency of proteins and calorie. So who is getting affected by this disease? So the children, the infants who are less than 1 year old are getting affected by this disease. Why they are getting affected? So that is, mother's milk is replaced by some other food which is poor in protein as well as calorific value. So why they are getting affected? Why it happens? Okay, it happens because so mother has a second pregnancy or childbirth when the elder infant is still too young. Okay, what are that is symptoms of marasmus? Protein deficiency impairs growth and replacement of tissue proteins. It is extreme emaciation of the body and thinning of the limbs result. Emaciation means that is weak and thin and weak. Okay, the skin becomes thin, dry, and wrinkled. Growth rate and body weight declined considerably. Even growth and development of brain and mental faculties are impaired. Now we will see kwashiorkor. Kwashiorkor disease is a little bit different from marasmus. Kwashiorkor disease is produced by protein deficiency unaccompanied by calorific value. So it means that is, so the calorific deficiency, it means that is food has low protein but high calorific value. Okay, so here if you see food is, that is, it is marasmus is caused by the deficiency of protein as well as calorific value. This in kwashiorkor, who are getting affected by this kwashiorkor means that is the infants who are more than 1 year old in age, okay, are getting affected by kwashiorkor. Here that they are less than 1 year old infants are getting affected. Okay, so here also that is kwashiorkor is also caused by the replacement of mother's milk by the food which is poor in protein but rich in calorific value. The symptoms of kwashiorkor if you see, wasting of muscles, thinning of limbs, failures of growth and brain development.
brain and development are getting affected. But some fat, little fat is remaining below the skin. Then extensive edema and swelling of the body parts are seen. Now you can see the here the explanation by in tummy. Okay, so disorder in digestion, disorder digestion na and the intestine level the inflammation irukum. Inflammation in nadathula vandu bacteria viral infection irukum. They vandu அதே நேரத்தில் நாட் ஓன்லி பாக்டீரியா வைரஸ்னால மட்டும் இல்லை சில புழுக்கள்னாலையும் இது நடக்குது. அந்த புழுக்கள் பார்த்தீங்கன்னா டேப் வாம், ரவுண்ட் வாம், த்ரெட் வாம், ஹூப் வாம், பின் வாம். ஓகே, இதனாலையும் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகுது ஸ்டமக். ஓகே, ஸ்மால் இன்டஸ்டைன்ஸ். ஓகே, ஸோ இஃப் யூ சி தி ஜாண்டிஸ் பார்த்தீங்கன்னா ஜாண்டிஸில் வந்து லிவர்லேருந்து செக்ரீட் பண்ணுற பைல் பிக்மெண்ட் வந்து கண்ணில் தட் இஸ் பாடியிலெலாம் டெபாசிட் ஆகிடும். டெபாசிட் ஆகணும்னா அது எல்லோ கலரில் தெரியும். அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா லிவர் தான் அஃபெக்ட் ஆகும். ஃபர்ஸ்ட் டெலிவரி வந்து அஃபெக்ட் ஆகும். இதில் வாமிட்டிங்னா நம்ம வந்து வாந்தி எடுக்கிறது. ஸோ வயிற்றில் இருக்கிறது எல்லாமே வாந்தி எடுத்துருவோம். ஓகே, அதனால இது என்ன செய்யும், நான் ஃபர்ஸ்ட் வந்து நாசியாக வரும், ஒரு மாதிரி இது தலைச்சுத்துற மாதிரி இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வாமிட்டிங் வரும். இது வந்து ஒரு ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன். இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மெடுலாவில் வந்து இந்த ஒரு வாமிட்டிங் சென்டர் இருக்குது. அந்த வாமிட்டிங் சென்டர் வந்து வாமிட்டிங்கை கண்ட்ரோல் பண்ணும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டைரியா. டைரியா இருந்தால் லூஸ் மோஷன், வந்து நிறைய தடவை டாய்லெட்டு போயிட்டே இருப்பாங்க. ஓகே, அதே நேரத்தில் எப்படி பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து ஃபீசஸில் வந்து வாட்டரியாக போகும். ஃபீஸஸ் வந்து நல்ல நிறைய தண்ணியாக போயிட்டே இருக்கும். ஓகே, இது வந்து இது என்ன செய்யும், வாட்டரை வந்து இன்டஸ்ட்ரியில் வந்து ஃபுட் வந்து அப்சர்வ் ஆகாமல் தடுத்துரும். என்ன கான்ஸ்டிபேஷன், கான்ஸ்டிபேஷன்னா பவல் மூமெண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த ஃபீசஸ் வந்து பெரிய பெருங்குடல்லையே தங்கியிருக்கும். அது வெளியே போகாமல் பெருங்குடல்லையே தங்கியிருக்கும். அது வந்து பவல் மூமெண்ட் வந்து கம்மியாக இர்ரெகுலராக இருக்கிறனால. ஓகே, தட் இன்டைஜஷன், ஃபுட் வந்து டைஜஸ்ட் ஆகாது. நிறைய சாப்பிடுவாங்க, சாப்பிட்றனால ஃபுட்டு டைஜஷன் ஆகாது. அதனால் என்ன செய்யும், இது வந்து ஸ்டமக் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ இது எதனால நடக்குன்னா எக்ஸஸ் ஆஃப் ஃபுட் சாப்பிட்றனால, ஆயிலி ஃபுட், ஸ்பைசி ஃபுட், இன்அடிக்குவேட் செக்ரேஷன் ஆஃப் என்சைம்ஸ் எக்ஸெட்ரா. ஓகே, ஸோ இப்போ பார்க்கணும் ப்ரோட்டீன், எனர்ஜி, மால் நியூட்ரிஷன். இந்த மால் நியூட்ரிஷன் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சில இடங்களில் அதாவது அண்டர் டெவலப்டு கண்ட்ரியில் வந்து த டயட்ரி டெஃபிஷியன்சி ஆஃப் ப்ரோட்டீன் அண்ட் டோட்டல் ஃபுட் கேலரிஸ். ஸோ இந்த கண்டிஷன் வந்து அண்டர் டெவலப்டு கண்ட்ரியில் வந்து நல்ல வைட் ஸ்ப்ரெட். ஓகே, எல்லா இடம் எல்லா அங்கே இருக்கிற பிள்ளைங்களுக்கு எல்லாருக்குமே இந்த டிசீஸ் வருது. எதனால வருது அப்படின்னா, அவங்க வந்து டூரிங் ட்ரவுட், ஃபெமைன் அண்ட் பொலிட்டிக்கல் டர்மோலி இந்த பீரியடில் வந்து இந்த டிசீஸ்னால நிறைய மக்கள் அஃபெக்ட் ஆகுறாங்க. ஸோ அவங்களுக்கு ஃபுடெல்லாம் ஒழுங்காக கிடைக்கல. அதனால பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த ப்ரோட்டீன், எனர்ஜி, மால் நியூட்ரிஷன், பெம்ஸ் மோஸ்ட்டாக வந்து இது அஃபெக்ட் பண்ணுறது வந்து இன்ஃபென்டையும் சில்ட்ரனையும். இது இன்ஃபென்டையும் சில்ட்ரனையும் அஃபெக்ட் பண்ணோன்னா அது என்னது ப்ரொடியூஸ் பண்ணும், மெராஸ்மஸ் குவாஷியோர்காரை ப்ரொடியூஸ் பண்ணும். மெராஸ்மஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபுடில் வந்து ப்ரோட்டீனும் இருக்காது, எனர்ஜியும் இருக்காது, அப்படிப்பட்ட ஃபுட்டு அந்த பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. அதனால வந்து மெராஸ்மஸ் ஃபார்ம் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் கிடைக்குன்னா ஒரு வயசை விட குறைவான சில்ட்ரன் வந்து இதனால் அஃபெக்ட் ஆகிறாங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்களுடைய அம்மா வந்து செகண்ட் டெலிவரி ப்ரெக்னன்சியாக இருப்பாங்க, இல்லைனா செகண்ட் டெலிவரிக்கு போயிருப்பாங்க. ஸோ அப்போ அந்த பிள்ளைங்கள பார்க்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு மதர் மில்க்கு கொடுக்க முடியாது. அப்போ மதர் மில்க்கு கொடுக்காமல் என்ன பண்ணுவாங்க, மதர் மில்க்கை வந்து வேற ஒரு ஃபுட் கொடுப்பாங்க. அந்த ஃபுட்டில் குறைச்சி ப்ரோட்டீன் இருக்கும், அதே நேரத்தில் குறைச்சி எனர்ஜி இருக்கும். அதனால அந்த பிள்ளைங்க பாடி கம்ப்ளீட் அஃபெக்ட் ஆயிடும். குறைச்சி ப்ரோட்டீன் வந்து வளர்கிற பிள்ளைங்களுக்கு ப்ரோட்டீன் நிறைய வேணும். அப்போ இப்போ அவங்களுக்கு வந்து குறைவாக இருக்குது ப்ரோட்டீன். அதனால என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து குரோத் வந்து அஃபெக்ட் ஆயிடும். ஓகே, ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சி இம்பேஸ் குரோத் அஃபெக்ட் ஆகும். அப்புறம் டிஷ்யூவில் வந்து ப்ரோட்டீன் நிறைய தேவைப்படும், அந்த ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் த டிஷ்யூ ப்ரோட்டீனும் நடக்காது, லெஸ்ஸாக இருக்கும். அப்புறம் பிள்ளைங்கள்லாம் ரொம்ப தின்னாக வீக் ஆயிடுவாங்க. அதுக்கு பிறகு லிம்ஸ் எல்லாம் தின்னாயிரும், ஸ்கின்னு வந்து ட்ரையாக தின்னா அதுபோல் அப்படி சுருங்கிடும். வயசானவங்களுக்கு உள்ள மாதிரி சுருங்கி போய் இருக்கும். ஓகே, அந்த பிள்ளைங்க வளர்றது குரோத் ரேட்டும் பாடி வெயிட்டும் வந்து அஃபெக்ட் ஆகும். ஓகே, டிக்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். தென் குரோத்து டெவலப்மெண்ட், குரோத் பாடி குரோத் இருக்காது, பிரெயின் டெவலப்மெண்ட்டும் இருக்காது, அப்போ மென்டல் ஃபேக்கல்ட்டி வந்து இம்பேர். ஓகே, ஸோ மெராஸ் குவாஷியோர்கார் பார்த்தீங்கன்னா குவாஷியோர்கார் வந்து ஆல்சோ காஸ்ட் பை த ப்ரோட்டீன் டெஃபிஷியன்சி, ஆனால் அதில் வந்து எனர்ஜி நிறைய இருக்கும், கலோரிஃபிக் வேல்யூ வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இங்கே வந்து இதில் வந்து மெராஸ்மஸில் வந்து ஃபுட்டில் வந்து லோ ப்ரோட்டீன் அண்ட் லோ கலோரிஃபிக் வேல்யூ. இந்த குவாஷியோர்கரில் லோ ப்ரோட்டீன் பட் ஹை கலோரிஃபிக் வேல்யூ. இதுவும் சேம் ரீசன் தான். ஆனால் பிள்ளைங்க வந்து ஒரு வயசுக்கு மேலே உள்ள பிள்ளைங்க இன்ஃபென்ட்ஸ் வந்து அஃபெக்ட் ஆவாங்க.
ஓகே இதுல வந்து மதர்ஸ் டே மில்க்குக்கு பதிலா அவங்க வந்து வேற ஒரு ஃபுட் கொடுக்கறாங்க அந்த வேற ஃபுட்ல வந்து லோ புரோட்டீன் இருக்கும் பட் ஹை கலோரிஃபிக் வேல்யூ ஓகே சோ அதுல உள்ள சிம்டம்ஸ் பாத்தீங்கன்னா வேஸ்டிங் ஆஃப் மசில்ஸ் மசில்ஸ் வந்து ரொம்ப லூஸ் ஆயி வேஸ்ட் ஆயிட்டே இருக்கும் ஓகே லிம்ஸ் வந்து தின் ஆயிட்டு இருக்கும் தென் க்ரோத் அண்ட் பிரெயின் டெவலப்மெண்ட் வந்து ஃபெயிலியர் அஃபெக்ட் ஓகே சோ அதுல இதுல வந்து கொஞ்சம் ஃபேட் வந்து ஸ்கின்னுக்கு கீழே இருக்கும் லிட்டில் அமௌண்ட் ஆஃப் ஃபேட் ஓகே தென் ஹியர் யூ கேன் சி எக்ஸ்டென்சிவ் எடிமா அண்ட் ஸ்வெல்லிங் ஆஃப் பாடி பார்ட்ஸ் பார்க்கலாம் பாடி பார்ட்ஸ் எல்லாம் ஸ்வெல்லிங்காக இருக்கும் இது எடிமா இட் காசஸ் எடிமா ஆல்சோ தேங்க்யூ